வணக்கம், நான் உங்கள் ஜெயா. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஜான் கீட்ஸ் எழுதின ஓட் டு அ நைட்டிங்கேல் இந்த சாங்கோடைய சம்மரியை பார்க்கலாம் வாங்க. பாட்டோட ஆரம்பத்திலேயே அவர் நமக்கு சொல்லிடுறாரு அவருடைய நெஞ்செல்லாம் வலிக்குதுன்னு. அவருக்கு உணர்வெல்லாம் போன மாதிரி இருக்குது, ஒரு நம்னஸ் இருக்குது. எப்படின்னா இப்போ தான் ஏதோ ஒரு ட்ரக் எடுத்த மாதிரி இருக்கான் அவருக்கு. அதுக்கு காரணம் அவர் ஒரு நைட்டிங்கேலோட பாட்டை கேட்குறார். அது எங்கேருந்தோ அந்த பாட்டு வருது. அதே சமயத்தில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த ட்ரௌசி நம்னஸ் உன்னுடைய பாட்டை கேட்டு அதில் உன்னுடைய சந்தோஷம் எனக்கு புரியுது, அந்த பொறாமையில் வரல, ஆனால் உன் சந்தோஷத்தை நானும் அனுபவிக்கிறேன், உன்னோடு சேர்ந்து அதை பகிர்ந்துக்கிறேன், அதனால தான் இந்த ட்ரௌசி நம்னஸ் எனக்கு வருது. ஏன்னா அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த சம்மர் டைமில் எங்கேயோ கண்ணுக்கே தெரியாத ஏதோ ஒரு மரத்தில் ஏதோ ஒரு ஷேடோவில் நீ உட்காந்து நீ பாடுற, அது எனக்கு அவ்வளோ சந்தோஷத்தை தருது. அதனால் நீ பாடும் போது உனக்கு எவ்வளோ சந்தோஷம் இருக்கோ அதே சந்தோஷம் அதை கேட்குற எனக்கும் ஏற்படுதுன்றாரு. அதே சமயத்தில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு இந்த ஆல்கஹால், இந்த வைன், இது ட்ராட் ஆஃப் விண்டேஜ்னு சொல்கிறாரு. அது அவ்வளோ அருமையாக இருக்குது, எனக்கு இது வேணும், இந்த உலகத்துலேருந்து நான் கண் காணாமல் அப்படியே மறைஞ்சு போயிடணும். எப்படி நீ உன் குரல் எனக்கு கேட்குது, ஆனால் நீ எங்கே இருக்கேன்னு தெரியல, ஏதோ ஒரு காட்டில் ஒரு இருண்ட பகுதியில் உட்காந்துட்டு நீ பாடுற, அதே மாதிரி நானும் யார் கண்ணிலையும் தெரியாமல் போயிடணும், அப்படியே ஃபேடாகி நான் போயிடணும். அப்போது நான் எல்லா கவலையும் மறந்துடுவேன். அப்போது அந்த நைட்டிங்கேலை பார்த்து சொல்கிறாரு, நான் ஏன் இந்த கவலையெல்லாம் மறந்துடுவேன்னு சொல்கிறேன்னா, உனக்கு நீ ஒரு பறவை, உனக்கு மனுஷங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கவலைகள்லாம் உனக்கு கிடையாது. அதாவது அந்த டயர்ட்னஸ், இந்த ஜுரம், இந்த பயம், இதெல்லாம் ஹியூமன் பீயிங்ஸ் தான், உனக்கு கிடையாது. உனக்கு அழிவே இல்லை, உனக்கு இறப்பே இல்லை. காலத்துக்கும் உன் பாட்டை யாராவது கேட்டுக்கிட்டே தான் இருப்போம். ஆனால் இப்போ இருக்கிற இளைஞர்கள்லாம் அப்படியே பேல் ஆகிடுவாங்க, ஒல்லியாகி அப்படியே மறைஞ்சு போயிடுவாங்க. அதே மாதிரி அழகுன்றது எப்போதுமே ஒருத்தங்கிட்ட நிலையாகவும் இருக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கும்போது அவர் சொல்கிறாரு, நீ பறந்து போ, நீ பறந்து போ, நானும் உன் கூடவே பின்னாடியே வருவேன், குடிச்சிட்டு அந்த ஆல்கஹாலோட உன் பின்னாடி வருவேன்னு இல்லை, எனக்கு ஒரு சக்தி இருக்கு இல்லையா, கவிதை எழுதுகிற சக்தி, அந்த கவிதையில் கண்ணுக்கே தெரியாத இறக்கைகள் இருக்கும், அந்த இறக்கையை வச்சு நானும் உன் கூட பறந்துன்னு வருவேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, நீ இந்த காட்டில் பறந்துட்டுருக்க, அந்த காட்டில் மரங்களுடைய கூட நமக்கு சரியாக தெரியல, ஏன்னா அந்த மூன்லைட் கூட கீழே இறங்கலை. அந்த மூன்லைட் வந்தால் தானே அந்த மரங்கள்லாம் தெரியும். அந்த லைட்டு கூட எப்போ இறங்கும்னா காற்று கொஞ்சம் வேகமாக அடித்தா அப்போ அந்த கிளைகள்லாம் கொஞ்சம் நகரும் இல்லையா, அப்போ தான் அந்த மூன்லைட் கூட கீழே தெரியும். அந்த மாதிரி ஒரு அடர்ந்த காடு, நீ அங்கே இருந்து தான் பாடுற. காட்டில் இருக்கிற மரங்களே தெரிலனா அப்போ அங்கே இருக்கிற பூக்கள்லாம் நம்ம கண்ணு எப்படி தெரியும், தெரியாது. ஆனால் அந்த பூக்களுடைய மனத்தை வச்சுக்கிட்டு என்னால் சொல்ல முடியும், இங்கே இருக்கிற பூக்கள்லாம் ஒயிட் ஹாப்த்ரான், எக்லட்டன், வயலட்ஸ், மஸ்க்ரோஸ், இந்த மாதிரி பூக்கள் இருக்கிற இடத்துல தான் நீ உட்காந்து பாடின்னு இருக்கேன்னு என்னால் சொல்ல முடியும். அதே சமயத்தில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, ரொம்ப நாளாக எனக்கு மரணத்து மேலே ஒரு காதல் இருந்தது. நான் நிறைய கவிதைகளில் மரணத்துக்கு வேறு வேறு பேரெல்லாம் வச்சு நான் எழுதியிருக்கேன். ஆனால் உன்னுடைய பாட்டை நான் கேட்கும் போது இந்த நொடி நான் இறந்துடணும், ஏன்னா இதை விட ஒரு சிறந்த நேரம் நான் இறக்கிறதுக்கு எனக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா உன் மனசை அப்படியே கொட்டி நீ பாடுற, அதை கேட்கும் போது நம்ம இப்படியே இறந்துட்டா எவ்வளோ நல்லாயிருக்கும்னு தோணுது. ஆனால் நான் இறந்தாலும் நீ பாடிக்கிட்டே தான் இருக்க போகிறேன், என்னன்னா இறந்து போன என் காதுக்கு உன்னோட பாட்டு கேட்காது, ஏன்னா அந்த கேட்குற திறமையை நான் இறந்துட்ட அப்புறம் இழந்துடுவேன். ஆனால் நீ இருக்கே, அதாவது நைட்டிங்கேல், நீ உனக்கு சாவே இல்லாத இம்மார்ட்டல் பர்சன், உனக்கு சாவே கிடையாது. உன்னோட பாட்டை அந்த காலத்தில் இந்த ராஜாக்களும் க்ளவுன்ஸும் கேட்டிருக்காங்க, ஹோம்சிக்காக அந்த ரூத் கேட்டிருப்பாங்க. நீ எல்லாருடைய கதவுகள்லையும் ஜன்னல்களையும் உன் பாட்டை அப்படியே கொட்டி தீர்த்துருக்க, கடலில் உன் பாட்டு கேட்டிருக்கோம், ஃபேரி லேண்ட்ஸில் கேட்டிருக்கோம், எல்லா இடத்துலையும் கேட்டிருக்கோன்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. இந்த ஃபோர்லோன்ன்ற வார்த்தை யூஸ் பண்ணும் போது பெல் அடிக்கிற சத்தம் அவர் கேட்குது. அப்போ அவர் திரும்பி அவரோட நிலைமைக்கே வந்துடுறாரு. இப்போ என்ன ஆகிடுதுன்னா, அந்த நைட்டிங்கேல் ரொம்ப தூரம் பறந்து போயிடுது.
அப்போ அவர் யோசிக்கிறாரு, ஒரு வேளை நான் தான் கற்பனை பண்ணணும், இந்த நைட்டிங்கேல் வந்து இங்கே பாடுற மாதிரி நான் கற்பனை பண்ணணும், ஏன்னா இப்போ எனக்கு கேட்கல. அப்போ அது நிஜமாகவே நான் கேட்ட பாடலா இல்லை அது என் கனவா அப்படின்னு அவர் யோசித்து இந்த கவிதையை முடிச்சிருக்காரு. வாங்க என்ன எழுதியிருக்காருன்னு பார்க்கலாம். மை ஹார்ட் ஏக்ஸ் அண்ட் ட்ரௌசி நம்னஸ் பெயின்ஸ். என் நெஞ்சு வலிக்குது. என்னை வந்து அப்படியே நம்னஸ்னால் ஒரு உடம்புல வந்து ஒரு எதுவுமே வந்து உணர முடியாத ஒரு நிலைமை எனக்கு வருது. அது ஒரு வலியை உண்டாக்குது. மை சென்ஸ் ஆஸ் தோ ஆஃப் ஹெம்லாக் ஐ ஹேட் ட்ரங்க். ஹெம்லாக்ன்றது தேவலோகத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு மது. அவர் சொல்கிறாரு, தேவலோக மதுவை குடித்த மாதிரி என்னுடைய உணர்வுகள் இருக்குது. ஆர் எம்ப்டிட் சம் டல் ஓபியட் டு த ட்ரீம்ஸ். இல்லை, ஓபியம்ன்றதும் ஒரு வகையான ட்ரக் தான். குவளை மலர்னு சொல்லுவோம் இல்லையா, அதுலேருந்து வரக்கூடியது தான் இது. அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு வேளை வந்து நான் ஓபியம் சாப்பிட்ட மாதிரியும் இருக்குது. 1 minute passed and let words had sunk. It is not through envy of thy happy lot, but being too happy in thine happiness. இந்த மாதிரி ஒரு போதையில் நான் இருக்கிறதுக்கு காரணம், உன்னுடைய சந்தோஷத்தில் நீ பாடுறல்ல, அந்த சந்தோஷத்தை பார்த்த பொறாமையில் இல்லை, அந்த சந்தோஷத்தில் நீ பாடும் போது அந்த பாட்டை நான் அனுபவிக்கிற எனக்கும் ஒரு சந்தோஷம் வருது இல்லையா, அதில் தான் எனக்கு இந்த போதை வருது அப்படின்றாரு. That thou light-winged dryad of the trees in some melodious plot of beechen green and shadows numberless, singest of summer in full-throated ease. நீ எவ்வளோ அழகாக பாடுற, ஏதோ ஒரு மரத்துலேருந்து பாடுற, ஏதோ ஒரு நிழல்லேருந்து பாடுற. அப்படியே இந்த சம்மர் டைமில் உன் தொண்டை அப்படியே திறந்து முழுசாக அப்படியே வந்து உன்னோட சந்தோஷத்தை வெளிப்படுத்துகிற மாதிரி நீ பாடுற. ஓ ஃபார் அ ட்ராட் ஆஃப் விண்டேஜ். நீ வந்து விண்டேஜ்னால் அது ஃபுல்லாகவே வந்து அந்த கிரேப் வந்து நல்லா படுத்து இருக்கக்கூடிய அந்த நேரம். தட் ஹேத் பீன் கூல்ட் அ லாங் ஏஜ் இன் த டீப் டுவெல்ட் எர்த். அப்போது அந்த பழச்சாறை எடுத்து, திராட்சையிலேருந்து அந்த பழச்சாறை எடுத்து பூமி கீழே ரொம்ப வருஷம் புதைச்சி இருந்து எடுத்தோன்னா அது எப்படிப்பட்ட ஒரு பழ ரசமாக இருக்கும். அந்த மாதிரி டேஸ்டிங் ஆஃப் ஃப்ளோரா அண்ட் த கண்ட்ரி க்ரீன், டான்ஸ் அண்ட் ப்ரொவின்ஷியல் சாங் அண்ட் சன்பர்ட் mirth. Oh, for a beaker full of the warm south, full of the true, the blushful hypocrite, with beaded bubbles winking at the brim and purple-stained mouth. அந்த மாதிரி நிறைய வருஷம் புதைச்சி வச்சுருந்த ஒயினை எடுத்து அது கிளாஸில் ஊற்றும் போது அப்படியே பபிள்ஸாக வந்து அதை குடிக்கும் போது நம்ம வாயெல்லாம் அப்படியே பர்பிள் ஆகிடும் இல்லையா. தட் ஐ மைட் ட்ரிங்க் அண்ட் லீவ் த வேர்ட் அன்சீன். அந்த மாதிரி ஒரு மதுவை எடுத்து நான் குடிச்சு இந்த உலகத்தை விட்டு அப்படியே யாரும் பார்க்காம மறைஞ்சு போயிட்டா. அண்ட் வித் தி ஃபேட் அவே இன் டு த ஃபாரஸ்ட்டு. அப்படியே உன்னோட சேர்ந்து எப்படி நீ வந்து காட்டில் அப்படியே மறைஞ்சு போயிடுவியோ அதே மாதிரி நானும் மறைஞ்சு போயிடணும். Fade far away, dissolve and quite forget what thou among the leaves hast never known, the weariness, the fever and the fret. அப்படியே மறைஞ்சு போயிடணும். ஏன்னா இப்போ ஏதோ ஒரு இலைங்களுக்கு பின்னாடி இருந்து நீ பாடுற இல்லையா, உனக்கு எப்போதுமே தெரியாது மனுஷங்கள் இருக்கக்கூடிய இந்த வியரினஸ், இந்த ஃபீவர், இந்த ஃப்ரெட் இதெல்லாம் எப்படின்றது உனக்கு தெரியாது. ஹியர் வே மென் சிட் அண்ட் ஹியர் ஈச் அதர் க்ரோன். ஆனால் இங்கே மனிதர்கள் ஒருத்தர் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு அடுத்தவங்க படுற கஷ்டத்தெல்லாம் காதில் கேட்டுக்கிட்டு, வே பால்சி ஷேக்ஸ் அ ஃபியூ சேட் லாஸ்ட் கிரே ஹேர்ஸ், வே யூத் க்ரோஸ் பேல் அண்ட் ஸ்பெக்டர் தின் அண்ட் டைஸ், வே பட் டு திங்க் இஸ் டு பி ஃபுல் ஆஃப் சாரோ அண்ட் லேடன் ஐட் டிஸ்பேர்ஸ், வே பியூட்டி கேன் நாட் கீப் ஹர் லஸ்ட்ரஸ் ஐஸ். இங்கே மனுஷங்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இப்போ எல்லாமையாக இருப்பாங்க, ஆனால் மெதுவாக அவன் அப்படியே பேலாகி அப்படியே கஷ்டப்பட்டு அவன் இறந்துடுவான். அழகுன்றது இந்த இடத்துல யாருக்குமே நிலையானது இல்லை. ஆர் நியூ லவ் பைன் அட் தெம் பியாண்ட் டுமாரோ. அவங்களுக்கு மனசில் வர காதல் கூட ஒரு நாளை தாண்டி போகாது. அந்த மாதிரி தான் மனித வாழ்க்கை இங்கே இருக்குது. அவே அவே ஃபார் ஐ வில் ஃப்ளை டு தி. நீ எவ்வளோ தூரம் போ, நானும் உன் கூட சேர்ந்து பறந்து வருவேன். நாட் charioted by virtues and his parts, but on the viewless wings of poesy. இந்த மாதிரி ஏதோ ஒரு கற்பனையான ஒரு இதில் நான் உன் கூட வரமாட்டேன். என்னுடைய கவிதைகள் எனக்கு கொடுக்கக்கூடிய கண்ணால் பார்க்க முடியாத இறக்குகளோட அந்த உதவியோடு நான் பறந்து வந்து உன் கூட சேர்ந்து பறப்பேன். Though the dull brain perplexes and retards, already with thee tender is the night and happily the queen moon is on her throne. ஏற்கனவே என் மைண்ட் வந்து அப்படியே டல்லாக தான் இருக்குது. ராத்திரியும் பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஆரம்பிக்குது. குயின் மூன் வந்து அப்படியே அவங்களோட அரியணையில் வந்து உட்காடுறாங்க.
clustered around by all her starry face. அந்த நிலவை சுற்றி அவளுடைய நட்சத்திரங்கள்லாம் அப்படியே ஜொலிச்சுன்னு இருக்கு. But here there is no light, save what from heaven is with the breezes blown through wondrous glooms and winding mossy ways. ஆனால் இங்கே எங்களால் அந்த நிலவோட வெளிச்சத்தை பார்க்க முடியல. ஏன்னா இந்த காடு வந்து அடர்ந்து இருக்குது. அதில் இருக்கிற எல்லாமே வந்து அந்த நில வெளிச்சம் வந்து கீழே வராத மாதிரி இருக்குது. எப்போ எங்களுக்கு அந்த நில வெளிச்சம் தெரியுதுன்னா, காற்று வீசும் போது இந்த கிளைகள்லாம் கொஞ்சம் அசையுது இல்லையா, அப்போ தான் அந்த நிலவோட வெளிச்சமே எங்களுக்கே தெரியுது. I cannot see what flowers are at my feet. என் காலு கீழே எந்த பூக்கள்லாம் இருக்குன்னு என்னால் பார்க்க முடியல. Nor what soft incense hangs upon the boughs. But in embarked darkness, guess each sweet, wherewith the seasonable month endows the grass, the thicket, and the fruit tree wild. White hawthorn and the pastoral eglantine, fast fading violets covered up in leaves, and mid-May's eldest child. The coming musk rose, full of dewy wine, the murmurous haunt of flies on summer eves. கண்ணாலே பார்க்க முடியலன்னா, என்னால் வந்து நில வெளிச்சமே எங்களுக்கு வரல, கீழே எந்த பூக்கள் இருக்குன்னு தெரியல. ஆனால் நறுமணத்தை வச்சு இந்த பூக்கள் தான் இங்கே இருக்குன்னு எங்களால் சொல்ல முடியும். Darkling, I listen, and for many a time I have been half in love with easeful death, called them soft names in many a mused rhyme, to take into the air my quiet breath. நிறைய சமயம் நான் வந்து மரணத்து மேலே ஒரு பாதி காதல்லே இருந்திருக்கேன். மரணத்தை நிறைய பேரை வச்சு நான் பாட்டு எழுதியிருக்கேன். மரணத்துக்கிட்ட கேட்டிருக்கேன், அப்படியே என்னோடய கடைசி மூச்சை சத்தமே இல்லாமல் எடுத்துன்னு போயிடு. Now more than ever seems it rich to die. நான் நிறைய வாட்டி கேட்டிருந்தாலும் இப்போது இந்த நொடி உன் பாட்டை கேட்டுன்னு இருக்கும் போது இதுதான் சிறந்த தருணம், நான் இறப்பதற்கு ஏற்ற சிறந்த தருணம். To ease upon the midnight with no pain. ஏன்னா அப்படியே வந்து இது நடு ராத்திரியில் எந்த வழியும் தெரியாமல் அப்படியே என் உயிரை விடுறதுக்கு இதுதான் சிறந்த நேரம். While thou art pouring forth thy soul apart in such an ecstasy. ஏன் இது சிறந்த தருணம்னா, நீ அப்படியே உன் மனசுலேருந்து அவ்வளோ குதூகலத்தோடு பாடின்னு இருக்க. அந்த பாட்டை கேட்கும் போது இந்த பாட்டை கேட்டுக்கிட்டே நான் இறந்துடணும்னு நினைக்கிறேன். Still wouldst thou sing and I have ears in vain to thy high requiem become a sword. ஆனால் நான் இறந்து போனாலும் நீ பாடிக்கிட்டே தான் இருப்ப. என்னன்னா, இறந்து போனதுனால என் காதுகளால் உன் பாட்டை கேட்க முடியாது. Thou wasn't not born for death, immortal bird. ஆனால் நீ இறக்கிறதுக்காக பிறக்கல, உனக்கு இறப்பே இல்லாத பறவை நீ. No hungry generations tread thee down. The voice I hear this passing night was heard in ancient days by emperor and clown. Perhaps the self-same song that found a path. இதுக்கு முன்னாடி நிறைய பேர் இருந்திருப்பாங்க, எல்லாருமே உன் பாட்டை கேட்டிருப்பாங்க. அந்த காலத்தில் வந்து ராஜாக்கள், அவங்களோட கோமாளிகள் எல்லாருமே உன் பாட்டை கேட்டிருப்பாங்க. இதே பாட்டை தான் through the sad heart of Ruth when sick for home she stood in tears amid the alien corner. இதே பாட்டை தான் ரூத் அவள் வீட்டை நோக்கி ஏக்கத்தோடு பார்க்கும்போது கண்களில் கண்ணீர் வந்து வழியும் போதும் இந்த பாட்டை தான் அவள் கேட்டிருப்பாள். The same that oft time hath charmed magic's casements, opening on the foam of perilous seas in fairy land forlorns. அங்கே மாத்திரம் இல்லை, எல்லா இடத்துலையும், கடலில், ஃபேரி லேண்டில், எல்லா இடத்துலையும் இதே பாட்டு காலங்காலமாக கேட்டிருந்திருக்கு. Forlorn, the very word is like a bell to call me back from thee to my soul self. Forlorn, இந்த வார்த்தையை வந்து நான் யோசிக்கும் போது தான் நான் ஒரு பெல் அடித்த மாதிரி என்னுடைய இந்த நிலைமைக்கே திரும்பி வரேன். எங்கேயோ போயிருந்த மனசு திரும்பி வந்துடுச்சு. Adieu, adieuனா குட் பை. The fancy cannot cheat so well as she is famed to do deceiving elf. எல்ஃப்ன்றது இந்த சின்ன ஃபேரிஸ் மாதிரி ஏமாற்றுவங்க. அந்த மாதிரி நான் உனக்கு குட் பை சொல்லிடுறேன். ஏன்னா இந்த சின்ன சின்ன எல்ஃப் தான் வந்து நம்மளை ஏமாற்றும். ஆனால் எவ்வளோ நாளைக்கு ஒருத்தங்க ஏமாற்ற முடியும்? உன் பாட்டை கேட்டு நான் சந்தோஷப்பட்டு ஒரு கணம் என்னோடய வலி எல்லாத்தையும் மறந்துடலாம். ஆனால் திருப்பி நான் வந்து இப்போ இருக்கிற நிலைமைக்கு வந்து தானே ஆகணும். Adieu, adieu, goodbye, goodbye. Thy plaintive anthem fades past the near meadows over the still stream. எனக்கு கேட்குது நீ பறந்துனே பாடுறேன்னு. ஏன்னா உன் குரல் வந்து அப்படியே அந்த மெடோவை தாண்டி போகுது. இப்போ வந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஆறை தாண்டி போகுது.
up the hillside and now it is buried deep in the next valley glades. அப்படியே அந்த மலை மேலே ஏறி அப்படியே அந்த வேலியில் அப்படியே மறைஞ்சிடுச்சு. Was it a vision or a waking dream? Fled is that music. Do I wake or sleep? இப்போ நான் யோசிச்சு பார்க்குறேன், நான் கேட்ட உன் பாட்டு வந்து நிஜமாகவே கேட்டேனா இல்லை முழிச்சுருந்தே நான் கண்ட கனவா? நான் இப்போ முழிச்சுட்டுருக்கேன்னா இல்லை தூங்கிட்டுருக்கேன்னா? ஏன்னா அந்த மியூசிக் நான் கேட்டேன், ஆனால் உண்மையாக கேட்டேன்னா என்ன என் கனவா அது அப்படின்ற கேள்வியோடு இந்த பாட்டை முடிச்சிருக்காரு. உங்களுக்கு எதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.